ரஜினி தற்போது எல்லாம் வந்து இளமை தொழிலோட வளம் வந்துட்டு இருக்கார் அடுத்தடுத்த படங்களில் கம்மிட் ஆகிட்டே வராரு சூப்பர் ஸ்டார் வந்து ஜெயிலை படத்தை முடிச்சுட்டு கையோட லால் சலாம்ன்ற படத்தில் குஷியாக நடித்துட்டும் வர்றார் அதை அடுத்து வந்து ஜெய்பீம் இயக்குனரோட இணையம் இருக்கார் இப்படி பரபரப்பாக சுற்றி வரும் தலைவர் வந்து அடுத்தடுத்த சர்ப்ரைஸும் கொடுத்துட்டே வராரு ரசிகர்களுக்கு அந்த வகையில் தற்போது வெளியும் வந்திருக்கும் ஜெயலலிதா படத்தில் முதல் பாடலும் வந்து வேறு லெவலில் வைரல் ஆகிட்டும் வருது இது வெளியாகி ஒரு மணி நேரத்துலேயே வந்து பல மில்லியன் வியூஸ்களை பெற்று பார்வைகளை கடந்து போயிட்டுருக்கு அப்படி இருந்தும் கூட கலவையான விமர்சனமும் இந்த படத்துக்கு பாடல்களுக்கு வந்திருக்கு ஏன்னா எப்பவுமே வந்து பெரிய ஸ்டார் படங்களில் வந்து பார்த்திங்கன்னா அவங்களுடைய மையப்படுத்தி அந்த முதல் பாட தான் வெளியிடுவாங்க ஆனால் இந்த பாடல் வந்து வேறு மாதிரி வெளியிட்டிருக்காங்க இதனாலே வந்து கலவையான விமர்சனமும் பெற்றுட்டு வருது இந்த பாடல் தற்போது சோசியல் மீடியா எல்லாத்துலேயுமே வந்து ஜெயிலில் பற்றி தான் செய்தி தான் ஆக்கிரமித்து கொண்டிருக்குது இந்த சூழலில் தான் அடுத்த ஒரு இன்ப அதிர்ச்சியும் படக்குழு கொடுத்துருக்காங்க அதாவது ஜெயிலில் படத்தோட பிரம்மாண்ட ஆடியோ ஃபங்க்ஷன் வந்து ஒரு இருபத்தஞ்சாம் தேதி வந்து நேரு உள் விளையாட்டு அரங்கில் நடைபெற இருக்கணும் இதில் படக்குழுவினர் உள்ளிட்ட இன்னும் பல முக்கியமான பிரபலங்கள் கலந்து கொள்வார்கள் சொல்லியிருக்காங்க அண்மை காலமே வந்து இளம் நடிகர்கள் உள்ளிட்ட முன்னணி நடிகர்கள் வரை அனைவருமே வந்து அவங்களுடைய படத்தோட இசை வெளியீட்டு விழாவை பிரம்மாண்டமாக நடத்திட்டு வராங்க அந்த வகையில் சமீபத்தில் நடைபெற்ற மாமன்னர் மாவிரை இது போன்ற படங்களுடைய இசை வெளியீட்டு விழாவில் சோஷியல் மீடியாவில் பயங்கரமாக ட்ரெண்ட் ஆகிட்டு வருது அதே போன்று வந்து லியோ படத்தோட இசை வெளியீட்டு விழாவை மிகப்பெரிய அளவில் நடத்த இருக்காங்க இப்படி ஹீரோக்களுடைய இசை வெளியீட்டு விழாவை திருவிழா போல் நடித்து வரும் நிலையில் சன் பிக்சர்ஸ் நிறுவனமே வந்து பட இசை வெளியீட்டு விழாவை பிரம்மாண்டமாக நடத்த திட்டமிட்டு இருக்காங்க சன் பிக்சர்ஸ்னாவே சொல்ல வேணாம் அவங்கள விளம்பரத்துக்கும் பிரம்மாண்டத்துக்கும் குறைவே இருக்காது அந்த வகையில் ரசிகர்கள் எதிர்பார்ப்பை பல மடங்கு பூர்த்தி செய்யணும் நம்பளம்